அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்விரான்மெண்ட்ல பார்க்க போறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்க்ளூடிங் சாஃப்ட் robotic. That is artificial intelligence versus environment context. Then flood. Recent urban flood நிறைய நியூஸ்ல வந்துருக்கு. So flood and flood management with respect to disaster management in environment. Then rainforest degradation and measure to combating this degradation. Then finally, transition of energy. That is energy transition. International Renewable Energy Agency World Outlook Expeditions report la energy transition பத்தி சொல்லிருக்காங்க. So the status of India regarding energy transition அதை பார்க்க போறோம். Now start with artificial intelligence. So science and techல நீங்க artificial intelligence பார்ப்பீங்க. இது வந்து artificial intelligence versus environment context. Like last sessionல impact on marine biodiversity ஒரு டாபிக்ல recent technological impact on diversity பார்த்தோம். என்னென்ன டெக்னாலஜிக்கல் இன்டர்வென்ஷன் மரைன் பயோடைவர்சிட்டியை பாதிக்குது அப்படின்னு பார்த்தோம். அதுல ஒரு விஷயம் என்ன பார்த்தோம்னா சாஃப்ட் ரொபாட்டிக்ஸ். சாஃப்ட் ரொபாட்டிக்ஸ்ங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் ரொபாட்டிக்ஸ். அது ஆக்சுவலி வந்து எனர்ஜி ஹார்வெஸ்டிங்காக யூஸ் பண்றாங்க. இட்ஸ் நிறைய வெர்டிகல்ஸ் இதுல இருக்கு. இல்லை ஒன் திங் ஒன்று அதுல எனர்ஜி ஹார்வெஸ்டிங்காக யூஸ் ஆகுறது. மரைன் ஸ்பீசிஸ் தவறுதலாக, தட் இஸ் மரைன் பிரெடேட்டர் ஸ்பீசிஸ் தவறுதலாக அதை உணவு நினைச்சிட்டு சாப்பிட்டு இறந்துடுது. ஸோ டைவர்சிட்டி பாதிக்கப்படுதுன்னு பார்த்தோம். ஸோ அந்த கண்டெக்ட்ல ஏஐக்கும் என்விரான்மெண்ட்டுக்கும் உள்ளது. ஜஸ்ட் ஒரு டீப்பாலாம் கிடையாது, ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் மட்டும்தான். வாட் இஸ் ஏஐ, என்ன பிரச்சனைகள், என்ன செய்யணும்னு பார்க்குறோம். ஸோ யூ நோ தட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது மனிதர்களுக்கு உள்ள ஒரு விஷயம். இங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது சிமுலேஷன் ஆஃப் இன்டெலிஜென்ஸ் இன் மெஷின், அவ்வளவுதான். கம்ப்யூட்டருக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம்? கம்ப்யூட்டர்ல நீங்க ப்ரோக்ராம் போட்டு கோடிங் எழுதி ப்ரோக்ராம் போட்ட பிறகு அது ஒர்க் ஆகும். நம்ம அப்படி கிடையாது, இயற்கையாவே சிந்திப்போம். ஸோ இன்டெலிஜென்ஸ்ங்கிறது வந்து ஹியூமன்ஸுடைய ஒரு பெக்யூலாரிட்டி. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது மெஷினுக்கு, வெதர் கம்ப்யூட்டர், வெதர் லேப்டாப் அண்ட் ஆல், இந்த மெஷின் லாங்குவேஜுக்கு. ஸோ மெஷினுக்கு சிமுலேஷன் இன்டெலிஜென்ஸ், செயற்கையாக கொடுக்கப்பட ஒரு இன்டெலிஜென்ஸை கொண்டு வரும். பிகாஸ் அது வந்து அடுத்தடுத்த ப்ராசஸிங் செய்யணும். நீங்க கம்ப்யூட்டர்ல வந்து 1+1 என்ன 2 அப்படின்னு அதை சொல்லும். பிகாஸ் கோடிங் இருக்கு, ப்ரோக்ராமிங் இருக்கு. வேற கேள்விகள் வித்தவுட் கோடிங், வித்தவுட் ப்ரோக்ராம் அதெல்லாம் யோசிக்க முடியாது. ஸோ அடுத்த டைமென்ஷனுக்கு மிஷினை கொண்டு வரதான் இந்த விஷயம். ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் is nothing but simulation of human intelligence in machine. That is, machines are programmed to think like human and mimic their action. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா சாட் பாக்ஸ்ன்னு ஒன்று இருக்கும். எந்த போர்ட்டல் ஓபன் பண்றீங்க, ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுதணும், கூகுளில் சர்ச் பண்றீங்க, ஏதாவது ஒரு போர்ட்டல் வருது, அந்த போர்ட்டலுக்குள்ள நீங்க போன உடனே உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும், மே ஐ ஹெல்ப் யூ, ஹவு கேன் ஐ ஹெல்ப் யூன்னு ஒரு சாட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த சாட் பாக்ஸ்ல நீங்க ரிப்ளை கொடுப்பீங்க, இந்த மாதிரி எனக்கு டெஸ்ட் பேட்ச் வேணும், மெயின்ஸ் இன்டர்வியூ அப்படின்னு ஏதோ ஒன்று கொடுக்குறீங்க, அது ரிப்ளை பண்ணிட்டே இருக்கும். இங்க என்ன, அதாவது ப்ரீ ப்ரோக்ராம ஃபீட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல மனுஷங்க மாதிரியே நமக்கு ரிப்ளை பண்ணும். என்னென்ன பாசிபிலிட்டியில கொஸ்டின்ஸ் கேட்பாங்கிறத அவங்க ஆல்ரெடி ஃபீட் பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க ஃபீட் பண்ற கொஸ்டினை தாண்டி நீங்க கேட்டீங்கன்னா அதால பதில் சொல்ல முடியாது. இப்ப இதோட மிஷினோட லிமிடேஷன் வந்துடும். பட் ஹியூமனுக்கு அப்படி கிடையாது. அதே ஒரு கஸ்டமர் கேருக்கு நீங்க ஃபோன் பண்றீங்க, ஏதாவது டவுட் கேட்குறீங்க, ஹியூமன் டு ஹியூமன் இன்ட்ராக்ஷன் எப்படி இருக்கும், அதுதான் வித்தியாசம் ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்க்கும் மெஷின் இன்டெலிஜென்ஸ்க்கும். ஸோ தே ஆர் ஸ்ட்ரைவிங் டு கிரியேட் மெஷின் டு திங்க் லைக் ஹியூமன் அண்ட் மிமிக் தி ஹியூமன் ஆக்ஷன். மனுஷனாமலே வேலை செய்ய வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஸோ த கோல் ஆஃப் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னன்னா மெஷினுக்கு ரீசனிங், லேர்னிங், பெர்செப்ஷனை கொண்டு வர பாக்குறாங்க. பட் like it's not possible, but they are striving towards this one. லேர்னிங் பண்ணிடலாம், ரீசனிங் எப்படி ஒரு மெஷின் பண்ணும், என்னதான் நீங்க கோடிங் கொடுத்தாலும். பர்செப்ஷன் பியூர் ஹியூமனுடைய விஷயங்கள், பர்செப்ஷன், ஆட்டிடியூட், இதெல்லாம் மனிதருக்கு உரிய ஒரு விஷயம்.
ஸோ இந்த ஏஐ படிக்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் மெஷின் லேர்னிங், டீப் லேர்னிங். ஜஸ்ட் ஒரு அதோட இன்டர்ரிலேட்டடான ஒரு கான்செப்ட். மெஷின் லேர்னிங் ரெஃபர் டு கான்செப்ட் தட் கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் கேன் ஆட்டோமேட்டிக்லி லேர்ன் ஃப்ரம் and adapt a new data without assisted by humans. Deep learning is nothing but it's a technique enabled automatic learning through data, whatever it is, text, image, video, enna structured layo unstructured irundha kuda varadhan deep learning. So nowadays we are talking about AI. AI உங்களுக்கு எங்கெல்லாம் இருக்குன்னு தெரியும். முக்கியமா பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர்ல இருக்கும். ரொம்ப பாத்தீங்கன்னா இஃப் யூ டேக் கொரோனா, இந்த COVID-19 பீரியட்ல ட்ரக் டெலிவரி டு தி பேஷண்ட். ஒரு he is a severely COVID affected person. கண்டிப்பா ஹியூமன் போனா அது வந்து கண்டமினேட்டட் ஆயிடும், அவங்களுக்கும் அந்த நோய் வந்துடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன தேவைப்பட்டுச்சு, ஒரு ரோபோ, ஒரு ஏஐ எனேபிள்டு ஒரு ரோபோட் தேவைப்பட்டுச்சு. ஸோ ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஹெல்த் கேர்ல இட் யூட்டிலைஸ் ஃபார் ட்ரக் டெலிவரி, ட்ரக் டோசிங், ட்ரீட்மெண்ட் இன் பேஷண்ட். நீங்க ஜென்ரலி டெலிமெடிசன், ஒரு சில ஆப்ரேஷன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா ரொபாட்டிக் கூட இன்டர்வென்ஷனோட நிறைய சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்றாங்க. இந்த கேம் இது நம்ம வந்து ரெகுலரா நம்ம என்கவுண்டர் பண்ண ஒரு விஷயங்கள். ஸோ ஒரு சில கேம் பாத்தீங்கன்னா நம்மளும் செஸ் மொபைல்லையோ லைக் ஆன்லைன் செஸ் விளையாடுறோம், நமக்கு ஆப்போனண்டா ஒரு பிளேயர் இருப்பாங்க, தட் இஸ் மெஷின். ஸோ நம்ம மூவ் பண்ணும்போது அடுத்து அதுக்கு மூவ் பண்ணுவோம் இல்லைங்களா. ஸோ இட் இஸ் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஏஐ எனேபிள்டு திங் அப்ளிகேஷன், கேமிங். தென் ஆட்டோமொபைல், இப்பெல்லாம் செல்ஃப் டிரைவிங் கார் பார்த்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ்ல இருக்கு. ஸோ நம்ம ஏறி உட்கார வேண்டியதான், அதை எங்க கொண்டு போயிடணுமோ அதை போய் கொண்டு விட்டுரும் நம்மள. ஃபினான்ஸ் லைக் டெபாசிட்டோ, ஏதாவது ஒரு விஷயங்கள டிடெக்ட் அண்ட் ஃபிளாக் ஆக்டிவிட்டிஸ் சச் அஸ் அன்யூஷுவல் டெபிட் கார்டு யூசேஜ், லார்ஜ் அக்கௌண்ட் டெபாசிட் நமக்கு ட்ரிகர் கொடுக்கும். இன்னொன்று நீங்க ஏஐ எனேபிள்டு ஆப் ஒன்று இருக்கும், நமக்கு ட்ரிகர் கொடுக்கும். அக்ரிகல்ச்சர்ல யூஸ் பண்றாங்க இன்டெலிஜென்ஸ் ஸ்ப்ரேயிங்காக, ரியல் டைம் இன்சைட் ஃப்ரம் த ஃபீல்டு. பெஸ்டோ, ஏதாவது டிசீஸோ பிளான்ட்டையோ கிராப்ஸையோ அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அதை டயக்னைஸ் பண்றதுக்கு. இதெல்லாம் இன்னைக்கு ஈவன் நம்ம ஊர்ல கூட இதை அப்ளை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்பார்ட் ஃப்ரம் திஸ் இட் ஆக்ட் அஸ் அ பர்சனல் அசிஸ்டன்ஸ். நம்ம நிறைய பார்த்துருப்போம், அமேசானுடைய அலெக்ஸா, ஆப்பிள்ஸோடைய ஸ்ரீ, இதெல்லாமே வந்து ஏஐ இன்டர்வீன்ட் அப்ளிகேஷன் ஆர் ஏஐ உடைய நம்ம பார்க்குற ஒரு பயன்பாடுகள். ஃபைன். ஸோ இந்த ஏஐ நம்ம லார்ஜ் ஸ்கேல யூஸ் பண்ணலாம்னா அதில் நிறைய இருக்கு. ஃபர்ஸ்ட் திங், அது வந்து அட் த எண்ட் அது ஒரு மெஷின் தான். அப்போ அதோட அவுட்கம் பார்த்தீங்கன்னா பையஸ்ட் அவுட்கம்மா இருக்கும். நீங்க ஜென்ரலா ஏஐல ஒரு பெரிய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபேஷியல் ரெகக்னிஷன் நம்ம சொல்லுவோம், எஃப்ஆர் டெக்னிக்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, அட்டெண்டன்ஸ் எடுங்க. ஃபர்ஸ்ட் அட்டெண்டன்ஸ் வந்து மேனுவலா இருந்துச்சு. இப்போ ஸ்கூலே எடுத்தா கூட டீச்சர் மேனுவலா கால் பண்ணாங்க. அடுத்த ஸ்டேஜ் என்னாச்சு, பயோமெட்ரிக்கா வந்துச்சு. ஃபிங்கர் பிரிண்டோ ஐரிஸோ ஒரு மெஷின் ஒன்று இன்ஸ்டால் பண்றீங்க, அது வந்து பயாலஜிக்கல் ஃபிங்கர் பிரிண்ட்டையோ ஐரிஸையோ மெட்ரிக்கா எடுத்து பயோமெட்ரிக் அட்டெண்டன்ஸ் வந்துச்சு. அதுக்கு அடுத்த லெவல் என்னாச்சு, எஃப்ஆர், ஃபேஷியல் ரெகக்னிஷன் டெக்னிக். இது ஜஸ்ட் ஒரு இடத்துல நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ணா போதும். ஸோ எவ்வளோ பேர் வராங்களோ அவங்களை எல்லாரையும் கேப்சர் பண்ணிடும். கேப்சர் பண்றது மட்டும் இல்லை, ஒன்ஸ் கேப்சர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல் டேட்டா வரும். பிகாஸ் ஆதார் எனேபிள். நீங்க ஒன்ஸ் ஆதார் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா ஆதார் உங்களோட என்ன டேட்டா இருக்கோ அது அப்படியே டிஸ்பிளே ஆகும். நீங்க நிறைய ஹாலிவுட் மூவிஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, திடீர்னு ஒருத்தர் கிராஸ் பண்ணுவாரு, அவருடைய என்டையர் டேட்டா வரிசையா வரும். ஸோ இதெல்லாம் தான் ஏஐ. பட் இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அட் த எண்ட் இது மிஷின்ங்கிறதுனால நிறைய பையஸ்ட் அவுட்கம் இருக்கு. ஒரு சில ஸ்டடீஸ் சொல்லியிருக்காங்க, இந்த ஸ்டடீஸ் நம்ம எக்ஸாமுக்கு தேவையே கிடையாது, நான் ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக கொடுத்துருக்கேன், நீங்க எங்க வேணா அதை அப்ளை பண்ணிக்கலாம், அது எப்படி பையஸ்டா இருக்குன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. தென் we are supposed to கரெக்டான பாலிசி பண்ணி எனாக்ட் பண்ணி நம்ம வந்து we are supposed to address. நான் வந்து ஏஐ பத்தி ரொம்ப டீப்பா எடுக்கல. ஏன் ஏஐ சொன்னேன்னா சாஃப்ட் ரொபாட்டிக்கா சொல்ல வந்தேன். ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான், சயின்ஸ் அண்ட் டெக்ல நீங்க டீட்டெயிலாக பார்ப்பீங்க. ஸோ இந்த சாஃப்ட் ரொபாட்டிக் நம்ம GS3ல வர்றது என்ன இப்போ கரண்ட் அப்படின்னா, இந்த ஏஐ பேஸ்ட் சாஃப்ட் ரொபாட்டிக் ரீசெண்டா பார்த்தீங்கன்னா ஆனியன் பீல், அந்த ஆனியன் தோலில் இருந்து போரஸ் கார்பன் நானோ பார்ட்டிக்கல். போரஸ்னா தெரியும் உங்களுக்கு, ஓட்டையா இருக்கும். இந்த
ஆனியன் பீல்ல இருந்து கார்பன் நானோ பார்ட்டிகளை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சாஃப்ட் அக்யூட்டேட்டர்ஸா யூஸ் பண்ணி ஐ மீன் அது என்ன பண்ணிருக்குன்னா எண்டிங் போட்டோ மெக்கானிக்கல் ஜென்ரேஷன். கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ரொபாட்டிக் மெக்கானிசத்துல சாஃப்ட் ரோபோட் ஆர் அக்யூட்டேட்டர்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதை வந்து ஆர்கானிக்கா கார்பன் நானோ பார்ட்டிகல்ஸ் வழியா செஞ்சிருக்காங்க. இது ரீசன்ட் ஒரு பிரேக் த்ரூ நம்மளை பொறுத்த வரைக்கும். இல்ல 2 பாயிண்ட்ல நம்ம கேள்வி கேட்கலாம். ஒன்னு, போரஸ் கார்பன் நானோ பார்ட்டிகளோட அப்ளிகேஷன் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த ஏரியா இன்னைக்கு எமர்ஜிங் ஆயிட்டு இருக்கு. இல்ல ரெண்டாவது பாத்தீங்கன்னா அக்யூட்டேட்டர்ஸ், சாஃப்ட் அக்யூட்டேட்டர்ஸ், தட் இஸ் சாஃப்ட் ரோபோட், இதை பத்தி கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோடக்ஷன் அதை பத்தி. Porous carbon nanoparticle from waste onion peel used for making soft actuator with enhanced photomechanical capacity. ஓகேங்களா? ஸோ இந்த அக்யூட்டேட்டர் பார்த்தீங்கன்னா act as efficient trap for illuminating low power near NIR, near infrared தான் சொல்றாங்க. இது convert signal into mechanical motion. ஸோ இந்த போட்டோ மெக்கானிக்கல் ஆக்டிவிட்டிஸ் மூலியமாக இந்த சாஃப்ட் ரொபாட்டிக் பார்த்தீங்கன்னா பயோ இன்ஜினியரிங் செக்டார்ஸ்ல வெதர் ட்ரக் டெலிவரி, வெதர் ஒரு கார் இருக்கு, அதோட டயரோட வியர் அண்ட் டியர் பார்க்கணும், அதை அக்சஸ் பண்றதுக்கு, இல்ல ஒரு ஆர்டிஃபிஷியல் ஆர்கன்ஸ் நம்ம உருவாக்கணுமா, அதுக்கு இப்படின்னு n நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் பயோ இன்ஜினியரிங் அப்ளிகேஷன் இருக்கு. எதுக்கு? இந்த போரஸ் கார்பன் நானோ பார்ட்டிகிள் மூலமா உருவாக்கப்பட்ட சாஃப்ட் அக்யூட்டேட்டர் இருக்கு. இது எப்படி செயல்படுதுன்னா போட்டோ மெக்கானிசம் மூலியமாக ஒளியை இயக்க ஆற்றலாக மாற்றக்கூடிய செயல்பாடு மூலியமாக இது இயங்குது. இந்த சாஃப்ட் ரோபோட் இஸ் நத்திங் பட் ஒரு ரப்பர் லைக் பாலிமர், அதுக்குள்ளார நானோ மெட்டீரியல் இருக்கு, which embedded நானோ மெட்டீரியல், it convert energy into mechanical motion. அது வந்து பயோமெடிக்கலோ மிலிட்ரியோ ரிமோட் சேஸ் ஆப்ரேஷனோ n நம்பர் ஆஃப் ஃபீல்ட்ல நமக்கு யூஸ் ஆகுது. ஜெனரலா கன்வர்ஷன் ஆஃப் எனர்ஜிங்கிறது நமக்கு தெரியும். உதாரணத்துக்கு அயன் பாக்ஸ்ல நமக்கு தெரிஞ்ச ப்ராக்டிகலா நான் சொல்றேன். அயன் பண்றோம் துணியை, இங்க எனர்ஜி கன்வர்ஷன் எப்படி இருக்கும்னா, நம்ம சுவிட்ச் போட்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி, சுவிட்ச் போட்டாதான் அயன் பாக்ஸ்ல அயன் பண்ண முடியும். அந்த எலக்ட்ரிக்கல் எனர்ஜி ஹீட் எனர்ஜியா மாறுது. அப்ப அயன் பாக்ஸ் சூடாகுது. இப்ப நம்ம தேய்க்கிறோம், காலிங் பெல் அடிக்குது, எலக்ட்ரிக்கல் எனர்ஜி சவுண்ட் எனர்ஜியா மாறுது. சைக்கிள் மிதிக்கிறோம், கைனட்டிக் எனர்ஜி, காலால மிதிச்சாதான் டைனாமா அந்த ஒரு லைட் வரும். சரிங்களா? சோ இந்த மாதிரி எனர்ஜி கன்வர்ஷன் நமக்கு தெரியும். ரொம்ப ப்ராக்டிகலா சொல்றேன், கையை தேய்ங்க, நல்லா ஃபாஸ்டா கையை ரப் பண்ணும் போது சூடாகும். இது எப்படி சொல்லலாம்? கைனட்டிக் எனர்ஜி ஹீட் எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த எனர்ஜி கன்வர்ஷன் ரொம்ப சின்ன வயசுல நம்ம படிச்சிருக்கோம். அந்த மெக்கானிசம் தான் இங்கேயுமே எனர்ஜி வந்து மெக்கானிக்கல் எனர்ஜியா கைனட்டிக்கா மாறுது. அது நமக்கு வந்து நிறைய ஏரியால அப்ளிகேஷன், நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி ட்ரக் டெலிவரி, பயோமெடிக்கல் ஆகட்டும், இல்ல மிலிட்ரியில ஆகட்டும், இல்ல ரிமோட் ஸ்பேஸ்ல நமக்கு ஒரு அப்ளிகேஷன் கூட இது கொடுக்குது. ஏன்னா இது வந்து ரொம்ப அஃபோர்டபுளா இருக்கு, ஃபிளெக்சிபிளா இருக்கு. இதோட மோஷன், ஐ மீன் மோஷனா மொபிலிட்டி வந்து நமக்கு ரொம்ப வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. ஸோ நீங்க பிசிஎன் போரஸ் நானோ கார்பனை பத்தி கொஞ்சம் நல்லா பாருங்க. தட்ஸ் திஸ் ஒன். ரொம்ப டெக்னிக்கலா தேவையில்ல, பட் வி நீட் அப்ளிகேஷன், பிகாஸ் நம்ம ரிசர்ச் பண்ண போறது கிடையாது. நம்மளை கேட்டா இப்படி பாயிண்ட்ல கேட்க வாய்ப்பு இருக்கு. பிசிஎனை பத்தி கேட்கலாம், அதர்வைஸ் இந்த சாஃப்ட் அக்யூட்டேட்டர் பத்தி கேட்கலாம், அதோட அப்ளிகேஷன் கேட்கலாம். ஸோ இது ஒரு பார்ட் வித் ரெஸ்பெக்ட் டு ஏஐ. செகண்ட் வந்து ஃப்ளட். ஸோ எகெயின் நம்ம ஜியாகிரபில எல்லாம் படிச்ச ஒரு விஷயம் தான். இப்போ ஏன் ஃப்ளட்டை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா, ஹீட் வேவ்ஸ், ஃபிளாஷ் ஃப்ளட், அர்பன் ஃப்ளட், இதெல்லாம் நிறைய இப்போ கேட்டுட்டே இருக்கோம் கொஞ்ச நாளா நம்ம. ஸோ எகெயின் நமக்கு எப்படி கேள்வி கேட்கலாம் மெயின்ஸ்லனா, இப்போயும் பார்த்தீங்கன்னா நீங்க ஹீட் வேவ்ல, நீங்க நேற்று நியூஸ்லாம் எடுத்தீங்கன்னா ஹீட் வேவ்னால
லண்டன்ல பாத்தீங்கன்னா டெல்லியை விட அதிகமான டெம்பரேச்சர் இருக்கு. ஜஸ்ட் யோசிச்சு பாருங்க, லண்டன்ல குளிர் பிரதேசம். நமக்கு தெரிஞ்சு நம்மலாம் டிராபிக்கல்ல இருக்கிற மக்கள் இந்தியாலாம். ஸோ லண்டனோட டெம்பரேச்சர் டெல்லியை விட அதிகமா இருக்கு. பிகாஸ் ஆஃப் ஹீட் வேவ்ங்கிறது ஒரு பெரிய விஷயம். நியூஸ் இப்போ நம்ம சமீபமா என்கவுண்டர் பண்ற ஒரு விஷயங்கள். ஸோ இந்த ஹீட் வேவ், எராட்டிக் மான்சூன் லீட்ஸ் டு ஃபிளாஷ் ஃப்ளட், அர்பன் ஃப்ளட்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து இந்த டைமென்ஷன்ல ஃப்ளட்டை பத்தி கேட்கலாம். அகெயின் கன்வென்ஷன் வித் கரண்ட் மாதிரி. ஸோ ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் நான் கேட்டிருக்கேன் பாருங்க. இப்படி எல்லாம் கூட நீங்க லைக் யோசிக்கலாம், என்ன மாதிரி கேட்பாங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் திங், ஸோ நமக்கு தெரியும் ஃப்ளட்டுங்கிறது ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர். இது கிராப்ஸ், லைஃப் ஸ்டாக், இன்ஃப்ரா அப்படின்னு எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும். ஃப்ளட்டுங்கிறது ஒன்றும் கிடையாது. ஒரு 15 சென்டிமீட்டருக்கு மேலே ரெயின்ஃபால் இருந்துச்சு சிங்கிள் டேலன்னா we are terming flood. அதான் நம்ம பிரிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மாதிரி கோஸ்டல் ஃப்ளட்டு, ரிவர் ஃப்ளட்டு, சர்ஃபேஸ் ஃப்ளட்லாம் சொல்கிறோம். ஒரு டிஸ்ட்ரக்ஷன் நீங்கள் லைக் ஹியூமன் காஸ்ட்லேருந்து இன்ஃப்ராலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து டைப்ஸ் ஆஃப் ஃப்ளட்டு, அப்புறம் வந்து ஏன் நம்ம இந்தியாவில் ஃப்ளட் வருது, ரீசன் ஃபார் காசஸ் ஆஃப் ஃப்ளட்டு முக்கியமாக. சரி, என்ன செய்யலாம், அதோட இம்பாக்ட் என்ன, இவ்வளோதான் பார்க்க போகிறோம். ஸோ டைப்ஸ் ஆஃப் ஃப்ளட் நம்ம ஜியோகிராஃபியில் நீங்கள் பார்த்துக்க ஒரு விஷயம்தான். கோஸ்டல் ஃப்ளட், ஃப்ளூவியல் ரிவர் ஃப்ளட், ஃப்ளூவியல் சர்ஃபேஸ் ஃப்ளட், ஒரு ப்ராட் ஸ்பெக்ட்ரம்ல. அதாவது கடற்கரை ஓரமாக சைக்ளோன் ஆக்டிவிட்டினால ஒரு ஃப்ளட் வருது அப்படின்னா சர்ஜ் ஆர் கோஸ்டல் ஃப்ளட். ஸோ இந்த கோஸ்டல் ஃப்ளட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா லார்ஜ் பாடி ஆஃப் ஓப்பன் வாட்டர், அது கடலோ ஆழ்கடலோ கோஸ்டல் ஏரியா பக்கம் வரும். ஸோ இட் அக்கர் இன் ஏரியா தட் லைஸ் ஆன் கோஸ்ட் ஆஃப் சி, ஓஷன், அதர் லார்ஜ் பாடி ஆஃப் ஓப்பன் வாட்டர். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் கோஸ்ட் ஆஃப் இந்தியா வல்னரபிள் டு திஸ் பிகாஸ் ஃப்ரீக்வெண்ட் சைக்ளோனிக் ஆக்டிவிட்டி. இது ஏன் ஏற்படுதுன்னா எக்ஸ்ட்ரீம் டைடல் கண்டிஷன் காஸ்ட் பை சிவியர் வெதர். நம்ம நியூஸ்ல படிச்சிருப்போம், லைக் தாழ்வழுத்த வெப்பமண்டலம் காரணத்தினால் புயல் மையம் கொண்டுள்ளது, கடற்கரை நோக்கி கடக்கிறது புயல், இதெல்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா. இதுதான் கோஸ்டல் ஆர் சர்ஜ் ஃப்ளட். உங்களுக்கு சப்போஸ் அந்த அந்த ஸ்டார்ம் வந்து ஹெவி டவுன் போற கொடுக்கும் போது, அதிகப்படியான ரெயின்ஃபாலை கொடுக்கும் போது, தட் இஸ் எக்ஸ்ட்ரீம் டைடல் கண்டிஷன் வரும்போது அந்த இடங்கள்ல ஃப்ளட் இருக்கும். நீங்க குவைட் நேச்சுரல் பார்த்தீங்கன்னா புயல் கரையை கடக்கும் போது ஒரு பெரிய பெரிய உங்களுக்கு வந்து டவுன் பவர் இருக்கும், ரெயின்ஃபால் இருக்கும். சில சமயம் அது ஃப்ளட்டாக மாறிடும். வெரி ஆஃபன் இட் இஸ் ப்ரொடியூஸ் பை ஹரிகேன்ஸ் அண்ட் அதர் ஸ்டார்ம். ஏன்னா அதெல்லாம் அப்படியே வாட்டர் புஷ் பண்ணுது, ஆன்ஷோர்லேருந்து வாட்டர் புஷ் பண்ணி உங்களுக்கு வந்து ஃப்ளட்டை கிரியேட் பண்ணுது. தென் ரிவர் ஃப்ளட்டு. இதில் இப்போ நம்ம ஃபேஸ் பண்ணுறது வந்து ஃப்ளாஷ் ஃப்ளட்டு, இப்போ ரீசெண்டாக நம்ம நியூஸில் பார்த்தது. ஸோ ரிவர் ஃப்ளட்டுங்கிறது ஒன்றும் இல்லை, அதாவது எக்ஸ்டெண்டட் பீரியட் ஆஃப் டைம், தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு எக்ஸசிவ் ரெயின்ஃபால் இருக்கும். அது வந்து உங்களுக்கு ரிவரை எக்ஸீட் இட்ஸ் கெப்பாசிட்டி. ஒரு ஆத்துக்குன்னு ஒரு தண்ணி கொள்ளளவு இருக்கு, நிறைய மழை தொடர்ந்து நீடிச்சு வரும்போது அந்த ஆத்தோடைய கொள்ளளவு இன்க்ரீஸ் ஆகும். அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா டேமை திறந்து விட்டுருவாங்க. நிறைய ரெயின்ஃபால் வரும்போது டேமை திறந்து விட்டுருவாங்க, அது அந்த வழியா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரிவர் ஃப்ளட் அக்கர் வென் எக்ஸசிவ் ரெயின்ஃபால் over extended period of time causes a river to exceed its capacity. It also caused by heavy snow melt and glacial level outburst. நீங்க climate changeனால பனிப்பாறை உருகும் போது, இல்ல பனிப்பாறைகள் வந்து வெடிச்சு தண்ணி வரும்போதோ இந்த மாதிரி ஃப்ளூவியல் ஃப்ளட்டும் ஏற்படுது. இதை ரெண்டா பிரிக்கிறாங்க, ஓவர் பேங்க் ஃப்ளட்டிங், ஃபிளாஷ் ஃப்ளட்டிங். ஸோ ஓவர் பேங்க் ஃப்ளட்டிங்கிறது ஒன்றும் இல்லை, வாட்டர் லெவல் வந்து அந்த பேங்க் அந்த கரையை உடைச்சிட்டு தண்ணி போகுது. ஸோ வாட்டர் லெவல் ரைசஸ் அண்ட் பிரீச்சஸ் தி பேங்க் ஓவர் டைம். ஃபிளாஷ் ஃப்ளட்டுங்கிறது ஒன்று ஃபிளாஷ், நம்ம எப்படி ஃபிளாஷ் லைட் அடிக்கிறோம்னு சொல்றோம், அந்த மாதிரி சடனா வர்றது சடன் ராபிட் ஃப்ளட் தான். ஸோ ஃபிளாஷ் ஃப்ளட் இஸ் நத்திங் பட் சடன் ராபிட் ஃப்ளட்
of low-lying area due to torrential rain because of strong hurricane, thunderstorm, etc. இந்த ஃபிளாஷ் ஃப்ளட் பத்தி நீங்க கொஞ்சம் இன்னும் நிறையவே பார்க்கலாம். ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து டே டு டே ஃபிளாஷ் ஃப்ளட் தான் கம் அக்ராஸ் பண்ணிட்டு இருக்கோம் கரண்டஸ்ல. தென் சர்ஃபேஸ் ஃப்ளட், இது ரெகுலரா வர ஒரு விஷயம். தட் இஸ் when rainfall create a flood event independent of overflowing water body. நீங்க எக்ஸ்பெஷலி இது அர்பன்ல பார்க்கலாம். இப்போ பார்த்த ரெண்டு விஷயங்கள் வந்து நீங்க ரிவர் ஃப்ளட் பாத்தீங்கன்னா ஆத்துல தண்ணி எக்ஸிட் ஆயிடுச்சு, அப்ப வாட்டர் பாடி ஓவர்ஃப்ளோவா இருக்கு, அந்த தண்ணி நம்மள நோக்கி வருது. நீங்க சர்ஃபேஸ் ஃப்ளட்ல பாத்தீங்கன்னா எக்ஸ்பெஷலி அர்பன் ஃப்ளட்ல வந்து so then why part of India seeing rainfall or flood ஏன் வருது? so reason for flood ன்னு பார்க்கிறோம். conventional reason and current reason. first thing வந்து இன்னைக்கு நம்ம ஃபேஸ் பண்றது வந்து climate change. உங்களுக்கே தெரியும் climate change வந்து erratic precipitation கொடுக்குது. so rising in global average temperature leading sometimes drought, sometimes sudden downpour, that is excessive rainfall, causing extreme weather in it. And geographically speaking, increased warming and pole water shift in LLJ. So with the frequency of low pressure, that is in the Bay of Bengal, has declined, this extra moisture transported in from the Arabian Sea. So westerlies over North Arabian Sea exhibiting large fluctuation, so driving surge of moisture supply. In the moisture supply lead to extreme rain episode across Central India belt. Then பாத்தீங்கன்னா like deposition of sediment, illegal sand mining நம்ம ஒரு டாபிக்ல பார்த்திருக்கோம். அதுலயே உங்களுக்கு தெரியும் இல்லீகல் சாண்ட் மைனிங்கிறது நேச்சுரலான ஒரு விஷயம் தான். நீங்க இல்லீகலா ரொம்ப எக்ஸ்ப்ளாய்டேட்டா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா ரிவர் பெட் வந்து லைக் ஷாலோ ஆயிடும், நமக்கு ஃப்ளட்டும் வரும். ஸோ இதெல்லாம் ஒரு இன்டர்ரிலேட்டட், ஒரு டாபிக் இன்டர்ரிலேட்டட் சொல்லியிருக்கேன். ஸோ டெபாசிஷன் ஆஃப் செடிமெண்ட் கிட்டனா ரிவர் பெட் சம்டைம்ஸ் பிகம் ஷாலோ due to continuous sedimentation. So Himalayan river bring huge amount of sedimentation that reduce water carrying capacity, result in overflow of water in huge amount, and obviously changing course of river. That's why namak vandu Kosi, that is Saura of Bengal, Saura of idella nama solrom, Bihar la solrom. என்னன்னா ரிவர் வந்து நேச்சுரலாவே செய்யும். சில சமயம் அதோட கோர்ஸ் அந்த வழியை மறந்து வேற வழியை மாத்தி வேற பாதைக்கு போகும்போது ஃப்ளட் வருது. மியாண்டிங் நேச்சர் ஆஃப் ரிவர் இன் யூத்ஃபுல் ஸ்டேஜ் காசஸ் சேஞ்ச் ஆஃப் கோர்சஸ் ரிவர் அண்ட் பிரிங் ஃப்ளட். earthquake also result in this change of river, result in flood. Example வந்து பிரம்மபுத்திரா ரிவர். இந்த சேஞ்ச் இன் கோர்ஸ் ஆஃப் ரிவர், டெபாசிஷன் ஆஃப் செடிமெண்டேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா கன்வென்ஷனலான ஒரு விஷயம். பட் கரண்டா ஏன் எமர்ஜிங் ஃப்ளட் இந்த மாதிரி ஃபிளாஷ் ஃப்ளட் அர்பன் ஃப்ளட்லாம் வருதுன்னா கிளைமேட் சேஞ்ச். இந்த கிளைமேட் சேஞ்ச்னால போல் வாட்டர் ஷிஃப்டிங் இதெல்லாம் நடக்குது. தென் லேண்ட்ஸ்லைடு, இதெல்லாம் ஒரு காமனான விஷயம். சுனாமி, சைக்ளோன், இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஃப்ளட்டை காஸ் பண்ணுது. இது இல்லாம மேன்மேட் இன்டர்வென்ஷன், ஆந்த்ரோபோஜெனிக் காஸ் பார்த்தீங்கன்னா டீஃபாரஸ்டேஷன். ஸோ ஜென்ரலா பார்த்தீங்கன்னா வெஜிடேஷன் வந்து எரோஷனை வந்து கம்மி பண்ணும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், எங்கெல்லாம் மேங்க்ரோவ்ஸ் பிளான்ட் இருந்துச்சோ அங்கெல்லாம் சுனாமியோடைய பாதிப்பு கம்மியா இருந்துச்சு. எக்ஸாம்பிள் வந்து அந்தமான் நிக்கோபார். ஸோ நான் ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஒரு வீடியோ போடும்போது ட்ரைபல் நாலேஜ் லாஸ்ட் இயர் 2021 ஜிஎஸ்ல ஒரு கொஸ்டின், ட்ரைபல் நாலேஜுக்கும் மெயின் ஸ்ட்ரீம் நாலேஜுக்கும் என்ன வித்தியாசம், என்ன யூனிக்னஸ் இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. போன வருஷம் ஜிஎஸ் கொஸ்டின், ஜிஎஸ் 1ல. அதுல ஒரு பாயிண்ட் என்னன்னா, ட்ரைபல் வந்து எப்போதுமே நேச்சரோட டிராவல் பண்றதுனால நேச்சருடைய லாங்குவேஜ் அவங்களுக்கு தெரியும். அது தட்ஸ் வை அந்த சுனாமி வரும்போது அந்தமான் நிக்கோபாரோடைய ட்ரைபல் பீப்புள் அவங்களுடைய அந்த நேச்சுரல் கன்சர்வேட்டிவ் நாலேஜை வச்சு டியூ டு மேங்க்ரோவ்ஸ் வச்சுட்டு அவங்களுக்கு சுனாமி வந்து ஆக்சுவலி அவங்க வந்து ஒரு விண்ட்வால் ஒன்று கட்டியிருந்தாங்க. இது வந்து அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் நாலேஜ். ஏன்னா அவங்களுக்கு இதெல்லாம் தெரியும், உங்களுக்கு இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரீம் நேச்சுரல் ஈவெண்ட் வரும்னு தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார்ல சுனாமியோட இம்பாக்ட் கம்மி அப்படின்னு ஒரு பாயிண்ட் நம்ம ஒரு தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட் ஐ இன்டர்ரிலேட்டட் த டாபிக்.
ஸோ வெஜிடேஷன் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்று CO2 எமிஷனை குறைக்கும். ஏன்னா மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்குது. இப்போ வாகனத்துலேருந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியில வருது, அதை மரம் சுவாசிக்குது. அப்போ CO2 எமிஷன் குறையுது, கார்பன் ஃபுட் பிரிண்ட் குறையுது. இது ஃபாரஸ்டேஷன். இப்போ டீஃபாரஸ்டேஷன் பண்ணிடுறோம், அந்த மரத்தை அழிச்சிடுறோம். இப்போ CO2 எமிஷன் ஒரு பக்கம் வரும், கிளைமேட் சேஞ்ச் வரும், ஃப்ளட் வரும். இது ஒரு ஆங்கிள். இன்னொரு ஆங்கிள், அந்த மரத்தில் உள்ள வேறு மண்ணை இறுக பிடிச்சுக்கும். இப்ப நீங்க வேற மரத்தை விட்டுட்டு வேறு போயிடுச்சுன்னா மண்ணை யார் பிடிப்பாங்க? அப்போ deforestation accelerates soil erosion and silting of river bed, that in turn reducing its carrying capacity. Apart from this, deforestation makes land obstruction free. So vegetation restrict the flow of water and help in percolation. In opposite, deforestation disturb that trend. அப்போ ஃபாரஸ்ட் மேன்மேடு நம்ம டிஃபாரஸ்டேஷன் பண்ணும்போது கிளைமேட் சேஞ்ச் இதையும் தாண்டி நமக்கு என்ன வருது? சாயில் எரோஷன், ரிவர் பில்ட் சில்டிங் குறையிறதுலாம் வந்து ஃப்ளட் வருது. தென் ட்ரெஸ்பாசிங் ஆர் இன்டர்ஃபியரன்சிங் இன் ட்ரைனேஜ் சிஸ்டம். நேச்சுரலாவே சில சமயம் ரிவர் வந்து அதோட கோர்ஸை மாத்திக்கும். சேஞ்ச் தி கோர்ஸ் ஆஃப் ரிவர்ங்கிறது நேச்சுரல். இது இல்லாம நம்மளும் என்ன பண்றோம்? ட்ரைனேஜ் சிஸ்டத்துல ட்ரெஸ்பாஸ் தேவையில்லாம அந்த வழியில நம்ம ஏதாவது ஒரு இன்டர்ஃபியரன்ஸ் வைக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு பிரிட்ஜ் கட்டுறோம், இல்ல ஒரு ரோடு கட்டுறோம், ரோடு போடுறோம். இப்போ இங்க என்ன நடக்குது? நேச்சுரலுடைய அந்த ஃப்ளூவியல் ரிவர் பாத்தை டிஸ்டர்ப் பண்றோம். ஸோ trespassing and interference of drainage system, the ill-planned construction of railway, river, road, bridge, canal lead to natural fluvial regime which result in river flood. And a short-term measure of flood protection by extensive network of embankment. நீங்க போயிட்டு நீங்க கரைய அன்னசரி ரொம்ப பெருசாலாம் கரை போட்டு அடைச்சி இதெல்லாம் கட்டுங்கும் போது இட் ஹாஸ் அ கைண்ட் ஆஃப் destructive or deleterious effect on regime of river. Then encroachment of natural floodplain for agri ஆகட்டும், infrastructure development ஆகட்டும், reducing retention capacity of river. ஸோ இதெல்லாம் நம்மளா கிரியேட் பண்ற ஒரு விஷயம். தென் வெரி காமன் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் ப்ரெஷர், வெதர் இட் இஸ் பாப்புலேஷன், அர்பனைசேஷன், இதெல்லாம் என்ன செய்யுது? பாப்புலேஷன் எஸ்பெஷலி அர்பன் ஏரியால பார்த்தீங்கன்னா ஃபால்ட் லேண்ட் பேட்டர்ன். நல்ல எக்ஸாம்பிள் சென்னையில வந்து வெள்ளம், இதுக்கு ஒரு பியூர் எக்ஸாம்பிள். ஸோ நீங்க என்ன செய்யறாங்க? ஏரியில எல்லாம் ஏதாவது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு ஸ்கூலோ காலேஜோ இல்லை பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியோ கட்டிடுறாங்க. அப்போ வேர் இஸ் தி பாத்? அது எங்க போய் ட்ரைனேஜ் ஆகும்? ட்ரைனேஜ் இடத்துல போய் நம்ம ஏதாவது ஒரு இன்ஃப்ராவை கட்டிட்டோம்னா அது எங்க போயிட்டு ரன் ஆஃப் பண்ணுது? எங்க போய் அது முடியும்? That is a major cause. So population pressure, especially in urban area, causes fault land use pattern, surface ceiling that increase runoff. இது இல்லாம அர்பன்ல பாத்தீங்கன்னா ஹீட் வேவ்ஸ், அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட்லாம் இருக்கு. இது இன்டர்ன் இன்னொரு வழியில உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃப்ளட், கிளைமேட் சேஞ்ச் கொண்டு வரும், அது ஃப்ளட் இதாயிடும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி என்க்ரோச்மெண்ட் ஆஃப் வாட்டர் ரிசர்வியர், உதாரணத்துக்கு லேக் இன் அர்பன் ஏரியா, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து தண்ணி வடிகால் போறதுக்கு வழியே இல்லை, ஸோ ஆட்டோமேட்டிக்கா ஃப்ளட் ஆயிடுது. இது இல்லாம இம்ப்ராப்பர் ட்ரைனேஜ் சிஸ்டம், ஃபால்ட்டி வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் எல்லாம் ட்ரைனேஜ் சிஸ்டத்தை பிளாக் பண்ணிடுது. நீங்க நிறைய உங்களுடைய வெதர் இட் இஸ் இண்டஸ்ட்ரி வேஸ்ட் ஆகட்டும், நம்மளுடைய முனிசிபல் வேஸ்டே ஆகட்டும், சில இடங்கள்ல என்ன பண்ணுதுன்னா ட்ரைனேஜ்ல அது டம்ப் ஆயிடுது, வழியை அடைச்சிடுது. அப்ப எப்படி தண்ணி போகும்? ஸோ இதெல்லாம் ஒரு விஷயங்கள். ஈவன் தோ இதெல்லாம் பார்க்க ரொம்ப காமனா இருந்தா கூட இதை தான் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். சென்னை ஃப்ளட்லாம் இதுதானே. தென் இன்டர்நேஷனல் ரீசன் இது மட்டும் இல்லாம நீங்க ரிவர்னு எடுத்துட்டாங்க பாத்தீங்கன்னா டிரான்ஸ்ஸ்டேட், டிரான்ஸ்நேஷனல், பிரம்மபுத்திரலாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமா ஓடுது. ஸோ சம் மேஜர் ரிவர்ஸ் ஆரிஜின் இன் நேபாள், சைனா, பூட்டான். ஸோ அவங்க ஒரு பெரிய ஒரு லைக் கண்ட்ரோல் மெக்கானிசமோ ஒரு அணை போட்டெல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மள அது பாதிக்கும். ஸோ வி நீட் கைண்ட் ஆஃப் கோஆப்ரேஷன் இன் திஸ் வே. ஸோ இதெல்லாம் பிரச்சனை, ரீசன்.
இது இல்லாம இன்னும் நிறைய நான் ரீசன் உங்களுக்கு சும்மா கொடுத்துருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸசிவ் மைனிங் நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, சாண்ட் மைனிங் எக்ஸஸா பண்ணும்போது ரிவர் பெல்ட் ஆல்டர் ஆகும். அப்ப கோர்ஸ் ரிவர் அதோட கோர்ஸை மாத்திடும், பேங்க் எரோட் ஆகும், ஃப்ளட் ஆயிடும். ஸோ எக்ஸசிவ் சாண்ட் மைனிங், அர்பனைசேஷன், கெலோஸ் அர்பனைசேஷன். சில சமயம் கிளைமேட் சேஞ்சினால கிளேஷியல் அவுட்பர்ஸ்ட் நடக்கும், இல்லை ஸ்னோ மெல்ட் ஆகும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெரிய ஃபிளாஷ் ஃப்ளட் மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னடிக்கர் கேரிங் கெப்பாசிட்டி ஆஃப் ரிவர், இது மாதிரி இதெல்லாம் கூட நிறைய காசஸ் நான் கொடுத்துருக்கேன், நீங்க நோட் பண்ணுங்க. ஸோ இம்பாக்ட் நீங்களே சொல்லிடுவீங்க. ஃப்ளட் வந்தா என்ன ஆகும்? ஹியூமன் லாஸ் இருக்கும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ் ஆகும். ஸோ அதான் இங்கே சொல்லியிருக்கோம். ஹியூமன் காஸ்ட், இம்பாக்ட் ஆன் அக்ரிகல்ச்சர், threat to coastal cities, economic loss, environmental consequence. இம்பாக்ட் ஆன் அக்ரிகல்ச்சர் தெரியும் உங்களுக்கு. நல்லா ஃப்ளட் வந்துருச்சு, பயிர் மூழ்கிடும், ப்ரொடக்டிவிட்டி குறையும், ஆட்டோமேட்டிக்கா ஃபுட் செக்யூரிட்டி சேலஞ்ச் ஆயிடும், பாவர்ட்டி வரும். ஸோ இதெல்லாம் இது இல்லாம பாத்தீங்கன்னா நான் ஃபார்ம் செக்டார்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே உங்களுக்கு வந்து ஏன்னா ஹார்வெஸ்ட் குறையிறதுனால அதுவுமே பாதிக்கப்படுது. இன்னும் ஜியோகிராஃபிக்கலா சொல்ல போனோம்னா ஃப்ளட் என்ன செய்யணும்னா சாயிலோட ஃபெர்டிலிட்டியை பாதிக்கும். Flood may render soil infertile by affecting its ingredient. இது ஒரு விஷயங்கள் நமக்கு அக்ரியில ஃப்ளட்டோட இம்பாக்ட். அப்புறம் கோஸ்டல் சிட்டிஸ் நிறைய ஃப்ளட் எல்லாம் வந்துச்சுன்னா, எஸ்பெஷலி கிளைமேட் இன்டியூஸ்ட் ஃப்ளட் வந்தா கோஸ்டல் சிட்டிஸ் எல்லாம் இனண்டேஷன் ஆகிடும், மூழ்கி போயிடும். திரும்ப திரும்ப நம்ம நிறைய டைம் கிளைமேட் சேஞ்ச்ல படிப்போம். கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங், சீ லெவல் ரைஸ், இனண்டேஷன் ஆஃப் ஐலாண்ட் கோஸ்டல் சிட்டிஸ். இதே கிளைமேட் சேஞ்ச் இப்படியே இருந்துருச்சுன்னா இந்தியாவுடைய லார்ஜஸ்ட் கோஸ்டல் சிட்டி மும்பையோ கொல்கட்டாவோ ஒரு கட்டத்துல மூழ்கி போகவும் வாய்ப்பு இருக்கு. தென் எக்கனாமிக் லாஸ் உங்களுக்கு தெரியும், மனிதர்கள் இறக்குறாங்க, ஆடு மாடு இறக்கும், தட் இஸ் நமக்கு ரியரிங் லைஃப் ஸ்டாக் ரியரிங்ஸ் இறக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ் ஆகும், மரம் விழுறதாகட்டும், ஒரு பெரிய பெரிய பிரிட்ஜ், நிறைய இன்ஃப்ரா டேமேஜ் ஆகும். தென் என்வரான்மெண்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல நல்லா ஃப்ளட் வருது, அங்க ஒரு நேஷனல் பார்க் இருக்கு, ஆட்டோமேட்டிக்கா அங்க இருக்கிற தாவரங்களோ உயிரினங்களோ இறந்துரும். எக்ஸாம்பிள், த ஃப்ளட் இன் காசிரங்கா நேஷனல் பார்க் காசஸ் டெத் ஆஃப் வைல்ட் லைஃப் இன்க்ளூடிங் ஒன் ஹார்ன் ரினோசஸ். நம்மளே த்ரெட்டன் ஸ்பீசிஸ் எல்லாம் நிறைய வச்சிருக்கோம். அழிம்பு நிலையில் இருக்கக்கூடிய வல்னரபிள் ஸ்பீசிஸ், எக்ஸ்டென்ஷன் மோஸ்ட் வல்னரபிள் டு எக்ஸ்டென்ஷன்லாம் வச்சிருக்கோம். இந்த ஃப்ளட்டுங்கிற டைம்ல அதெல்லாம் ஒரு கட்டத்துல வந்து அழிஞ்சு போயிடும். இதெல்லாம் நமக்குடைய இம்பாக்ட். இது இல்லாம பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூங்கிறது இது ஒரு மீகர் திங். அதாவது நீங்க எங்கெல்லாம் ஃப்ளட் வருதோ உடனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசீசஸ், வாட்டர் பார்ன் டிசீஸ் வந்துடும். ஏன்னா தண்ணி தேங்கும், கொசு வரும், மலேரியா டயரியாலாம் வரும். ஸோ ஜென்ரலா பாத்தீங்கன்னா எங்கெல்லாம் ஃப்ளட் அவுட் பிரேக் இருக்கோ அப்போல்லாம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டே தான் இருக்கும். எஸ்பெஷலி ஃபார் லைஃப் ஸ்டாக்கு வரும், மக்களுக்குமே வருது. ஸோ இதெல்லாம் காமன் திங். ஸோ என்ன நம்ம செஞ்சுருக்கோம், என்ன ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம் ஃப்ளட் கண்ட்ரோலுக்கு? ரொம்ப காமனான விஷயம் தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டியோட சேர்ந்துட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா டைவர்ஷன் ஆஃப் வாட்டர் ஃப்ளோ. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கேஸ் ஸ்டடி கூட இங்கே சொல்லியிருக்கேன். எக்ஸசிவ் வாட்டர் ப்ரிமெண்டர் பண்ணுறோம். உங்களுக்கு வே ஃபார்வர்டு கேட்கும்போது நீங்கள் ஏதாவது சஜஷன் கொடுங்க நம்ம கொஸ்டின்ல கேட்டாங்கன்னா இன்டர்லிங்கேஜ் ஆஃப் ரிவர் நம்ம சொல்லலாம். பிகாஸ் இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று. தென் ஃபோர்காஸ்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஐஎம்டியோட சேர்ந்து நம்ம ஃபோர்காஸ்டிங் ஓரளவு இப்போ வச்சிருக்கிறது நம்மளால கொஞ்சம் ப்ரிகாஷனரா அந்த இப்போ ஃப்ளட் ப்ரான் ஏரியால மக்களை இவாக்குவேட் பண்ணிட்டு இன்னைக்கு நாளைக்கு வெள்ளம் வரப்போகுது, நீங்க வந்து லைக் வேற இடத்துல தங்குங்கன்னு சொல்லி அட்லீஸ்ட் அந்த உயிரிழப்பை குறைச்சிட்டு இருக்கோம். இந்த எம்னரேகா ஒர்க்கு மூலியமா வாட்டர் ஷெட் டெவலப்மெண்ட் ஒர்க்கு, தூர்வார பணியெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தூர்வார பணியெல்லாம் பண்ணும்போது நமக்கு பாத்தீங்கன்னா ஃப்ளட் ஏற்படுவதற்கான வாய்ப்பை நம்ம குறைக்க முடியும். ஸோ தட் அண்ட் ஆல் வி ஆர் டூயிங். இதை ரெண்டா பிரிக்கணும். ஸ்ட்ரக்சரலா என்ன செய்யறோம், நான் ஸ்ட்ரக்சரலா என்ன செய்யறோம்னா எகெயின் அந்த வாட்டர் ஷெட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், எம்பேக்மெண்ட், ஃப்ளட் வால் கட்டுறது, ஃப்ளட் லீவ்ஸ் கட்டுறது, சேனல் இம்ப்ரூவ் பண்றது, டீசில்ட் பண்றது, ட்ரெட்ஜிங் பண்றது, டேம், ரெசர்வியர், வாட்டர் கேரிங் கெப்பாசிட்டி, வாட்டர் ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டியை இம்ப்ரூவ் பண்றது, ட்ரைனேஜ் இம்ப்ரூவ் பண்றோம். தட்ஸ் வை நீங்க என்க்ரோச்மெண்ட் எல்லாம் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டு ட்ரைனேஜுக்கு வழி விடுறது, டைவர்ஷன் ஆஃப் ஃப்ளட் வாட்டர் த்ரூ ப்ரோக்ராமிங் லைக் இன்டர்லிவிங் ஒர்க்குங்கிறது வே ஃபார்வர்டு. தென் நீங்க பாத்தீங்கன்னா அஃபாரஸ்டேஷன் மூலியமா கேட்ச்மெண்ட் ஏரியா ட்ரீட்மெண்ட் செய்யறது, சீவால் கட்டுறது. இந்த சீவால் கட்டுறதுல தான் நான் சொன்ன மாதிரி அந்தமான் நிக்கோபார்ல அவங்களுக்கு வந்து ட்ரெடிஷனல் நாலேஜ் இது. அவங்களாம் எப்போதுமே வேற செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. நான் ஸ்ட்ரக்சரல் மெஷர்ல பாத்தீங்கன்னா லேண்ட் யூஸ் ரெகுலேஷன் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், எஸ்பெஷலி இன் அர்பன் ஏரியா. நம்ம பாட்டுக்கு வாட்டர் ரிசர்வியர் போய் என்க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வெள்ளத்துல தத்தளிக்க தான் வேணும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஷெல்டர், ஃப்ளட் ஷெல்டரை நம்ம
பிகாஸ் ஒரு சில இடங்கள் வந்து இன்னெவிட்டபிள் ஃப்ளட் வந்துட்டு தான் தீரும்னு வைங்க. அந்த டைம்ல நம்ம வைஸ் புத்திசாலித்தனமா என்ன செய்யணும், மக்களை எவாக்குவேட் பண்ணி ஷெல்டர்ல வைக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். தட் இஸ் இன்டெகிரேட்டட் வாட்டர் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்ல என்னென்ன ஆக்ஷன் இருக்கு, ஜஸ்ட் நான் கொஞ்சம் நிறைய கொடுத்துருக்கேன். நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கூட எடுக்கலாம். லைக் நேஷனல் ஃப்ளட் மேனேஜ்மெண்ட் கமிஷன், தி ஸ்கீம், டாஸ்க் ஃபோர்ஸ் பண்றது, வாட்டர் பாலிசி மூலியமா நமக்கு ஃப்ளட்ல என்ன இருக்குலாம் சொல்லியிருக்கேன், இன்க்ளூடிங் கமிட்டி ரெக்கமெண்டேஷன். ஸோ என்ன பிரச்சனை நமக்கு இருக்கு, ஏன் நம்மளால எஃபெக்டிவா செய்ய முடியறது இல்லை அப்படின்னா, எகன் உங்களுக்கே தெரியும், வாட்டர் ஷெட் ப்ராஜெக்டே இருக்கட்டுமே, டிலே இன் கம்ப்ளீஷன் ஆஃப் ப்ராஜெக்ட், தென் நம்மகிட்டே ரிசோர்ஸ் கம்மியா இருக்கும். இன்னொன்று வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான்ட்ல எல்லா டேமும் கவர் ஆகலை. இன்னைக்கும் சயின்டிஃபிக் அசஸ்மெண்ட் ஆஃப் ஃப்ளட் ஜோனே நம்மள்ட்ட இன்னும் இல்லை. நீங்க எர்த்குவேக்கு வந்து எர்த்குவேக் ப்ரான் ஜோனு நம்மள்ட்ட இருக்கும். நீங்க ஃப்ளட் ப்ரான் ஜோன் இருக்கு, நம்ம மேப் போடணும், கூகுள் போட்டா வரும். பட் நம்மகிட்ட வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கா இல்லை. அன்பார்ச்சுனேட்லி நிறைய ஸ்டேட்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ரக்சரே கிடையாது. தென் ஹவு கேன், ஏன்னா ஒரு ஃப்ளட் இந்த மாதிரி டிசாஸ்டர் வந்தா ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடியதே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டீம் தான், இவாக்குவேட் பண்ணும் போதோ. ஸோ அது இல்லை. சில இடங்களில் ஃபோர்காஸ்டிங் கம்மியாக இருக்கு, அக்யூரேட்டாக இல்லாமல் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஈவன் நமக்கு போஸ்ட் ரீஹாபிலிட்டேஷன் ரெஸ்கியூ கூட அந்த அளவுக்கு பெருசாக நல்லா இல்லை சில இடங்கள்ல, அப்படிங்கிறதான் இஷ்யூஸ். இது இல்லாமல் நீங்க பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கான்ஸ்ட்ரெயின் வி கேன் சே. ஸோ லாட் ஆஃப் திங்ஸ் நீங்க இன்னும் வேல்யூ ஆடா சேர்த்துக்குங்க. ஸோ என்ன செய்யலாம், ஸோ நமக்கே தெரியும், கிளைமேட் சேஞ்ச் அட்ரஸ் பண்ணணும், டெக்னாலஜி இன்டர்வென்ஷன் வேணும், அஃபாரஸ்ட்ரேஷன் பண்ணணும், பிளான்டிங் மேங்க்ரோவ்ஸ், அதெல்லாம் ஸ்ட்ரக்சரல் மெஷர்ல பார்த்தீங்கன்னா டிசைன் பில்ட் பண்ணும்போது, இன்னைக்கு நீங்க ஜப்பான்ல வீடு கட்டுறதே எர்த்குவேக் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ற மாதிரி தான் வீடு கட்டுவாங்க. அங்க நம்ம இன்னும் அந்த அளவுக்கு வரல, பிகாஸ் நம்ம அந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அந்த மாதிரி we are supposed to have kind of measure regarding structural intervention. இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது. சில இடங்கள் வந்து ஃப்ளட் ப்ரான் ஜோன்னா அங்க வந்து ரீடிசைனிங் பில்டிங் ஆர் டிசைனிங் பிசிக்கல் பேரியர் டு டிசாஸ்டர்ஸ் இம்பார்ட்டன்ட். பிகாஸ் அங்க வரதான் போகுது, தடுக்க முடியாது. பட் we are supposed to have some kind of precautionary mechanism. Then forecastingங்கிறது it is very very vital. Importantly, decentralized mechanism is very important. ஏன்னா forecastingங்கிறது நீங்க ஜஸ்ட் போய் எந்த மக்கள், ஐ மீன் யார் வந்து டார்கெட் ஆடியன்ஸோ அவங்களுக்கு போய் சேரணும் ஃபோர்காஸ்டிங். தென் மெயினா சொல்ல போனோம்னா கிளைமேட் சேஞ்ச் அட்ரஸ் பண்றதாகட்டும், கெப்பாசிட்டி பில்டிங் வி ஆர் சப்போஸ் டு டெவலப், இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதெல்லாம் பண்ணணும். ஸோ ஐ ஜஸ்ட் ஹாவ் ஒரு ப்ராக்டிஸ் கொஸ்டின் ஒன்று கொடுப்பேன். இதுக்கு முன்னாடி சொன்ன எல்லா விஷயங்களும் தொகுத்து தான் இந்த கேள்வி. டிஸ்கஸ் ஃப்ளட் ஆஸ் அ மேஜர் டிசாஸ்டர் த்ரெட். எஸ், இம்பாக்டை சொல்லுங்க. ஃப்ளட்னா என்னன்னு சொல்லுங்க, அதோட இம்பாக்டை சொல்லுங்க. என்ன மெக்கானிசம் இருக்கு டு காம்பேட் பண்றதுக்கு. ஸோ இப்போ முன்னாடி பார்த்தோம், நீங்க ஒரு ஃபைன் டியூன், இது மட்டும் கிடையாது, இதை விட உங்ககிட்டயும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் இருக்கும், ஃபைன் டியூன் பண்ணுங்க, ரைட் பண்ணி எழுதுங்க. இந்த ஒரு கொஸ்டின் ட்ரை பண்ணுங்க. இல்ல பெக்யூலரா எப்படி கேட்க வாய்ப்பு இருக்குன்னா, ஃபிளாஷ் ஃப்ளட் தனியா, தட் இஸ் அர்பன் ஃப்ளட்ல தனியா அப்படியும் கேட்பாங்க. பட் எல்லாமே பட் காமன் திங் தான், ஒரு சில விஷயங்கள் தான் மாறும். ஸோ ஃப்ளட் மேனேஜ்மெண்ட் இப்போ பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ரெயின் ஃபாரஸ்ட் டீக்ரேடேஷன். ஏற்கனவே லாஸ்ட் பார்ட்ல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் லேண்ட் ரெஸ்டோரேஷன் ஒரு டாபிக் நான் எடுத்திருந்தேன். ஏன் இந்த ஃபாரஸ்ட் லேண்ட் ரெஸ்டோரேஷன் நமக்கு வந்துச்சு அப்படின்னா, பாண்ட் சேலஞ்ச், ஜெர்மன்ல பாண்ட்ல BONN அந்த இடத்துல நம்ம ஒரு லைக் பேக்ட்ல நம்ம இந்தியா இஸ் ஒன் ஆஃப் த சிக்னேட்டரி. தென் நியூயார்க் டிக்ளரேஷன், அதில் யூஎஸ்ல நடந்த நியூயார்க் டிக்ளரேஷன்ல ஆன் ஃபாரஸ்ட்ல நம்ம அசியூம் பண்ணோம், நாங்கள் 2030க்குள்ளார இவ்வளோ ஃபாரஸ்ட்டை நாங்கள் ரெஸ்டோரேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் நம்ம. ஸோ ஃபாரஸ்ட் ரெஸ்டோரேஷன்ங்கிறது இன்னைக்கு நீட் ஆஃப் தி அவர் நமக்கு. அதுக்கான அந்த கிளாஸ்ல நம்ம கிளியரா சொல்லியிருக்கோம், ஃபாரஸ்ட் ரெஸ்டோரேஷன் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு. அந்த செஷன் நீங்க பாருங்க. இப்போ வந்து அதே ஃபாரஸ்ட், எக்ஸ்பெஷலி ரெயின் ஃபாரஸ்ட், நமக்கு தெரியும் ட்ராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட், கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட் அப்படின்னு நமக்கு வந்து டைப் ஆஃப் பயோம்ஸ் இருக்கு. இதுல ரெயின் ஃபாரஸ்ட்னா என்ன, அதோட டீக்ரேடேஷன் வந்து என்ன, அப்ப ஏன் ரெயின் ஃபாரஸ்ட் நமக்கு இம்பார்ட்டன்ஸ், அது டீக்ரேட் ஆனா என்ன பிரச்சனை வரும், அதுக்கு ஒரு கன்க்ளூஷன் இதை பார்க்கலாம். இப்போ ரெயின் ஃபாரஸ்ட் டீக்ரேடேஷன். ஸோ நீங்க பயோம்ல எடுத்துக்கிட்டீங்கனாலே
நம்மளுடைய முக்கியமான பயம் பாத்தீங்கன்னா டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் தான். இப்போ ரீசெண்டா எனக்கு தெரிஞ்ச ஒரு 1 இயரா ரொம்ப வருஷம் பேசிட்டு இருக்காங்க. பட் இப்போ ரீசெண்டா 1 இயரா இதை பத்தி ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. தட் இஸ் மோர் தென் 75% ஆஃப் Amazon rainforest likely heading towards tipping point. உங்களுக்கு தெரியும் lung of the earth, பூமியின் சுவாசம்னாலே அமேசான் ஃபாரஸ்ட் தான். ஏன்னா அதுல டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட் நிறைய இருக்கு, டென்ஸ்டா இருக்கு. அது அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. நிறைய ரீசன் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பாம் கல்டிவேஷன், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், இந்த மாதிரி எக்கனாமிக் ஆக்டிவிட்டிக்காக அது நிறைய அழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இது இல்லாம நேச்சுரலா பாத்தீங்கன்னா ட்ரவுட்டு, ஃபாரஸ்ட் ஃபயரு, இதெல்லாம் என்ன பண்ணுதுன்னா இந்த ஃபாரஸ்ட் ஃபயரு சவானா லைக் எக்கோசிஸ்டமா மாற வாய்ப்பு இருக்கு. சவானா தெரியும் உங்களுக்கு, புல்லு. இப்ப மரம் எல்லாம் சேர்ந்து இப்ப புல்லா மரங்கள் எல்லாம் அழிஞ்சு ஒரு கட்டத்துல ட்ரை சவானாவா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஒரு என்ரிச்டு பயோம். டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட்னாலே உங்களுக்கு தெரியும், எவர் கிரீன் ஃபாரஸ்ட் இன்னொரு பேரு. இந்த என்ரிச்டு பயோம் ஒரு ட்ரையான புல்லு சவானா லைக் மாதிரி மாற இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இது பெரிய காஸ் ஆஃப் கன்சர்ன் நமக்கு குளோபலி ஸ்பீக்கிங். ஸோ வாட் ஆர் ரெயின் ஃபாரஸ்ட்? பிலிம்ஸ்ல படிச்சிருப்பீங்க. ரெயின் ஃபாரஸ்ட் இஸ் அ ஏரியா, அங்க டால் எவர் கிரீன் ட்ரீஸ் இருக்கும். ஜென்ரலா பாத்தீங்கன்னா precipitation அண்ட் டெம்பரேச்சர் ஹையா இருக்கும். நல்ல டெம்பரேச்சர் இருக்கும், நல்ல ரெயின்ஃபால் இருக்கும். தட்ஸ் வை உங்களுக்கு எவர் கிரீன் ஃபாரஸ்ட் இருந்துட்டே இருக்கும். ஸோ ரெயின் ஃபாரஸ்ட்ங்கிறது எர்த்தோடைய ஓல்டஸ்ட் லிவிங் எக்கோசிஸ்டம். மோர் தென் 70 மில்லியன் இயர்ஸா அது இருந்துட்டு தான் இருக்கு. இது ஒரு என்ரிச்டு பயோம், பயோடைவர்சிட்டி. இட் ஹாஸ் டைவர்ஸ்ட் காம்ப்ளெக்ஸ்டு ஸ்பீசிஸ், பிளான்டோ அனிமலோ இருக்கு. எஸ்பெஷலி அமேசான் பாத்தீங்கன்னா இது ஒரு லார்ஜஸ்ட் டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட். ஒரு 60 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர் கவர் ஆயிருக்கு. ஸோ டிராபிக்கல் ஃபாரஸ்ட் ஈக்குவேட்டர்ல இந்த இடத்துல இருக்கும். மோர் தென் 200 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால். இதெல்லாம் பிரிம்ஸ் பாயிண்ட் தான் தேவையில்ல. ஸோ இதோட இப்போ மெயின்ஸ்க்கு வாங்க. இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டிராபிக்கல் ரெயின் ஃபாரஸ்ட், ஏன் அது நமக்கு வேணும், அது என்ன ரோல் பிளே பண்ணுது? கிளைமேட் ஸ்டெபிலைசர், precipitation. நீங்க ஃபாரஸ்டேஷனாலே precipitation தான். இது precipitation, லோக்கல் டெம்பரேச்சர் ரெகுலேட் பண்றது, இந்த மாதிரியான முக்கியமான பணிகளை செய்யுது. ஃபர்ஸ்ட் திங் கிளைமேட் ஸ்டெபிலைசேஷன். உங்களுக்கே தெரியும், மரங்கள் இருந்தா கார்பன் டை ஆக்சைடு அப்சார்ப் பண்ணும். ஸோ ரெயின் ஃபாரஸ்ட் ஹெல்ப் ஸ்டெபிலைஸ் வேர்ல்டு கிளைமேட் பை அப்சார்பிங் CO2 from the atmosphere. So living rainforest plays vital role in mitigating climate change. When rainforest chop down or burn, நீங்க afforestation deforestation பண்ணிட்டோம்னா carbon store in their wood and leaves release in the atmosphere contributed to the climate change. இதுதான் ஒரு விஷயம். இப்ப என்ன ஆயிடுது, நீங்க deforestation கார்பன் சோர்ஸா மாறிடும். afforestation கார்பன் சிங்க். எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடை நம்ம ஒரு வெளியில விட்டாலும் அந்த எல்லா கார்பன் டை ஆக்சைடையுமே அப்சார்ப் பண்ணிக்குது மரங்கள். நீங்க மரத்தை வெட்டிட்டோம் இல்லை எரிச்சிட்டோம் அப்படின்னா அது கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டு கார்பன் சோர்ஸா மாறிடுது. ஸோ கார்பன் சிங்க் டு கார்பன் சோர்ஸுங்கிற டிரான்சிஷன் எப்போ நடக்குதுன்னா அஃபாரஸ்டேஷன் டீஃபாரஸ்டேஷன் பண்ணும்போது. இந்த டேக் வேர்டெல்லாம் நீங்க மார்க் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ணுங்க. எங்க வேணா யூஸ் பண்ணலாம், இட்ஸ் அப் டு யூ. இந்த வேர்டிங்லாம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. Carbon sink to carbon source is nothing but afforestation to deforestation. So carbon stabilizer or addressing carbon change ku forest ரொம்ப important, especially rainforest. And rainforest and rainfall நம்ம முன்னாடியே பார்த்தோம். நமக்கு உங்களுக்கு prelims-ல படிச்சிருப்பீங்க, more than 200 centimeter rainfall per year இருக்கும். precipitation, enriched precipitation இருக்கும். So rainforest contribute rainfall through transpiration. So apart from this, it also releases water as a byproduct of photosynthesis. Photosynthesis na theriyum, H2O plus carbon dioxide gives CHO plus H2O. So இந்த மாதிரி நிறைய மெக்கானிசத்துல ரெயின் ஃபாரஸ்ட் டிரான்ஸ்பிரேஷன் மூலியமாவோ போட்டோசிந்தசிஸ் பை ப்ராடக்ட் மூலியமா வாட்டர் ரிலீஸ் ஆகும்போது லோக்கல் ஹியூமிடிட்டி, மாய்ஸ்சர் இன்க்ரீஸ் ஆகுது. நிறைய ஃபாரஸ்ட் இருக்கும். வெரி லார்ஜ் ரெயின் ஃபாரஸ்ட் லைக் அமேசான்,
dry rainfall over very large years. அதாவது Amazon responsible for 70% of rainfall in southern Brazil. Then local temperature. உங்களுக்கே தெரியும், நீங்க வந்து நல்ல மரங்கள் இருக்கு, ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா, ரொம்ப வெப்பமாவா இருக்கும். இட் ஹாஸ் localized cooling effect. ஏன்னா ஹியூமிடிட்டி இன்க்ரீஸ் பண்ணுது த்ரூ டிரான்ஸ்பிரேஷன் அண்ட் விண்ட் கரண்ட். பீச் பக்கம் போறோம், அனத்துமா. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு ஸ்டெபிளைசர் அந்த மாதிரி. Additionally, shadow from forest result in cooling temperature when compared to exposed to direct sunlight and all. So it's play a vital role. இது மட்டும் கிடையாது, இது ஒரு லைவ்லிஹுட். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபியூல் கிடைக்கும், ஃபுட்டு கிடைக்கும், ஃபாடர் கிடைக்கும், எக்கனாமிக் வேல்யூ உள்ள டிம்பர். ஒரு சில ஃபாரஸ்ட் ப்ரொடியூஸ் பார்த்தீங்கன்னா ஹாவ் ஹைலி எக்கனாமிக் வேல்யூ. நம்ம இப்போ பார்த்துருக்குது என்வரான்மெண்டல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இப்போ இந்த விஷயங்கள் சொன்னோம். எக்கனாமிக் பாயிண்ட் ஆஃப் வியூல லைவ்லிஹுட்டுக்கு நிறைய விஷயங்கள் ஃபாரஸ்ட் கொடுக்குது. தென் சோஷியல் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டுவெல்லர்ஸ்க்கு இதுதான் வாட் டு சே வாழ்வாதாரம். ஸோ இதையும் நீங்க சொல்லலாம். நான் ஜஸ்ட் ஒரு என்வரான்மெண்ட் பாயிண்ட் மட்டும் சொல்லியிருக்கேன். இப்போ எகெயின் இதுக்கு அப்படியே ரிவர்ஸா, இது டீக்ரேட் ஆனா என்ன பிரச்சனை வரும்? ஆட்டோமேட்டிக்கா கிளைமேட் சேஞ்ச் வரும், ஃபுட் இன்செக்யூரிட்டி வரும். நான் முன்னாடியே சொன்ன ஃபாரஸ்ட்ங்கிறது வந்து ஃபுட் லைக் நீங்க ஃபாரஸ்ட்ல பாத்தீங்கன்னா ட்ரைபல் பீப்புள் ஷிஃப்டிங் கல்டிவேஷன் பண்ணுவாங்க, அக்ரி ப்ரொடக்டிவிட்டி இருக்கும், ஃபுட் செக்யூரிட்டி கொடுக்கும். அது இது ஓகே, இது மக்களுக்கு. when come to plants and animals, it is the source of livelihood. ஸோ இதெல்லாம் பாதிப்பு வரும், ஃபுட் ஷார்டேஜ் வரும். இன்னைக்குமே நீங்க நம்ம பாத்தீங்கன்னா வீடுகளுக்கு வந்து ஒரு காக்காவோ புறாவோ ஏன் வருது? அதுக்கான மரங்கள், அந்த மரம், அதோடைய உணவுகள் எல்லாம் இல்லை. ஸோ இட்ஸ் கம் டுவர்ட் அஸ். ஸோ changing climate leads to forest degradation. So deforested in Amazon, pushing it to dry savanna. Once it happened, it lost its ability to generate rainfall. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒன்று CO2 இன்க்ரீஸ் ஆகி கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங் வரும். இன்னொரு பக்கம் என்ன செய்யுது, உங்களுக்கு ரெயின்ஃபால் ப்ரிசிபிடேஷன் கம்மி பண்ணும்போது ட்ரவுட் போன்ற சுச்சுவேஷன் வருது. ஸோ இதெல்லாம் கிளைமேட் ரிலேட்டட் ஒன்று. சில சமயம் பார்த்தீங்கன்னா after a series of devastating fire burned through savanna in 2019, the rainforest inching ever closer to its dipping point. Again, நீங்க வைல்ட் ஃபயர்லாம் வந்துருச்சுங்க, அது இன்னும் அழிவு நிலைக்கு போயிட்டு இருக்கு. அது இன்டர்ன் உங்களுக்கு அழியும் போது, டீக்ரேட் ஆகும்போது இட் ஹாஸ் இட்ஸ் ஓன் கான்சிக்வன்ஸ். தென் ஃபுட் ஷார்டேஜ். 20 billion people in the world rely on tropical rainforest for survival. Agriculture, whether large or small scale agriculture, farming, responsible for majority of tropical deforestation. ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா palm industry. This deforestation result in climate breakdown. Study shows that decrease in annual rainfall due to change in climate created decline in productivity, whether corn, wheat, soybean, rice and all, that jeopardize livelihood of local farmers and result in food insecurity, that is food shortage varum, food shortages varum. முன்னாடி சொன்ன plants and animals may depends on forest for its survival and all. So need of the hour என்னன்னா, we are supposed to preserve, conserve forest, especially rainforest. That is, we have to move towards sustainable development. It is the only solution. That's only we have to take forward. Then energy transition. So energy transition பத்தி I just start பண்றேன். I will have some question regarding this. நீங்க the next class வரும்போது you think and answer. எனர்ஜி டிரான்சிஷன்னா என்னன்னா, இப்போ நம்ம வந்து ஃபாசில் ஃபியூலை தான் ரொம்ப யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு 100% மின்சார உற்பத்தியில் இந்தியாவில் more than 70% of electricity generation coming from conventional form of energy or non-renewable source of energy, that is thermal power plant.
Rest of the 30%, 30 or 28 or the percentage flexi ஆகும். பட் இந்த ரேஞ்சில் இருக்கும். இதில் தான் நீங்கள் renewable energy or non-conventional energy, that is மரபு சாராத புதுப்பிக்கக்கூடிய ஆற்றலை நோக்கி ஆற்றலோட இருக்கு. உதாரணம் wind energy, solar energy, bio energy, that is biomass, geothermal energy, nuclear energy, ocean thermal energy அப்படின்னு நிறைய வெக்டார்ஸ் இருக்கு. இப்போ வேர்ல்டு வைடு ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா குளோபல்ல எனர்ஜி கிரைசிஸ் வர வாய்ப்பு இருக்கு. நம்ம அந்த கன்வென்ஷனல் ஃபார்ம் ஆஃப் எனர்ஜியை வச்சுட்டு மின்சாரம் இருக்கு, வெஹிக்கிள் மேஜாரிட்டி, நீங்க வண்டி டூ வீலரோ காரோ எதுல ஓடுது, டீசலோ பெட்ரோலோ சம்திங். இந்த டீசல் பெட்ரோல் இஸ் நத்திங் பட் க்ரூட் ஆயில். க்ரூட் ஆயில் இஸ் நத்திங் பட் ஃபாசில் ஃபியூயல். அப்போ இது ஒரு கட்டத்தில் தீர்ந்து போயிடும். ஏன் தீர்ந்து போயிடும் அப்படின்னா ஃபாசில் ஃபியூயல்ன்றது ஒன்றும் கிடையாது. பூமியில புதஞ்சிருந்த ஒரு மரங்கள்லாம் இருக்கு. ஒரு 10,000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மரம்லாம் என்ன இருக்கும், அது இறந்து பூமியில புதஞ்சிருக்கும் இல்லைங்களா. இதுதான் புதை படிவ எரிபொருள், தட் இஸ் ஃபாசில் ஃபியூயலா மாறி இருக்கு. ஸோ இது ஒரு கட்டத்தில் தீர்ந்துடுச்சுன்னா நம்ம எப்படி வண்டி ஓட்டுறது? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்கமிங் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்ல நமக்கு தேவை. ஏன்னா இப்போ ரீசெண்டாக பிரைம் மினிஸ்டர் கூட சொல்லியிருக்காங்க இந்தியா மூவிங் டுவர்ட் எலக்ட்ரிக் வெஹிக்கிள். ஏன்னா நீங்க இப்போ இருக்கிற நான் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் எமிஷன் இருக்கு, CO2 எமிட் ஆகுது, பொல்யூஷன் வருது. அந்த டீசல் பெட்ரோலுக்கு காசு நம்ம கிட்ட ஃப்ளக்சுவேட் ஆகுது, ஏன்னா நம்ம இம்போர்ட் பண்றோம் நிறைய. ஸோ இப்போ பெரிய பூமிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அந்த மாதிரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சோலாரு விண்டு அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். இதுதான் எனர்ஜி டிரான்சிஷன். இந்த எனர்ஜி டிரான்சிஷன் குளோபல் எனர்ஜி கிரைசிஸையும் கிளைமேட் கிரைசிஸையும் எப்படி டேக்கிள் பண்ண போகுது, இந்தியாவில் என்ன மாதிரியான ரெனியூபிள் எனர்ஜிக்கு என்ன மாதிரி ப்ரோக்ராம் இருக்கு, ஏன் நம்ம ஃபுல்லா ரெனியூபிள் எனர்ஜி நோக்கி போகல, எதுக்காக நம்ம ரெனியூபிள் எனர்ஜி நோக்கி போகணும், இதை பத்தி தான் நம்ம வந்து we will see in next class. வேர்ல்டு எனர்ஜி டிரான்சிஷன் அவுட்லுக் 2020ல ஒரு ரிப்போர்ட் ஒன்று இருக்கு. அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்க போறது வந்து இந்தியாவுடைய ஸ்டேட்டு, தென் வாட் we are supposed to do, we have done, அந்த மாதிரி பார்க்கலாம். ஸோ ப்ரிப்பேர் வெல், ஆல் தி பெஸ்ட், தேங்க்யூ.